நீ சிரிக்கிற மாதிரி நடிச்சாலும் உன் மனசு உடைஞ்சிருக்கு எனக்கு தெரியும். யார்கிட்டயும் சொல்ல முடியாத ஒரு வலி உன் நெஞ்சுக்குள்ள அமைதியா அழுதுகிட்டே இருக்கு. உலகத்துக்கு முன்னாடி நீ தைரியமா இருக்க நடிக்கிற. ஆனா இரவு வந்தா உன் கண்ணீரை தலையணை தான் பார்க்குது. பிள்ளையே, அந்த கண்ணீரும் தனியாக இல்ல. உன் மூச்சு தடுமாறும் போது, உன் இதயம் பாரமா அடிக்கும்போது, எனக்கு யாரும் இல்லைன்னு நீ மனசுக்குள்ள சொன்ன ஒவ்வொரு தடவையும் அந்த வார்த்தை சிவன் காதுல விழுந்துடுச்சு. சிவன் உன்னை ஒரு நொடியும் தனியா விட்டதே இல்ல. நீ விழுந்தப்போ யாரும் கை நீட்டல. நீ உடைந்தப்போ யாரும் கேட்கல. அப்போ உன் மனசு ஒரே கேள்வி கேட்டது, நான் யாருக்காக வாழ்றேன்? மகனே, அந்த கேள்விக்கான பதில் நான் தான். நீ அழுதத பார்த்து நான் திரும்பி போகவில்லை. நீ உடைந்ததை பார்த்து நான் மகிழவில்லை. உன் ஒவ்வொரு மௌன அழுகைக்கும் நான் அர்த்தம் கொடுத்தேன். உன் வலிய வலிமையா மாத்திக்கிட்டே இருக்கேன். மகளே, நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தள்ள மாட்டேன். பயம் வந்தா அது பலவீனம் இல்ல. அழுக வந்தா அது தோல்வி இல்ல. அது நீ இன்னும் மனுஷனா இருக்கிறதுக்கான அடையாளம். பிள்ளையே, அந்த மனுஷத்தன்மையை காப்பாத்த நான் இருக்கேன். இந்த இரவு ரொம்ப நீளமா தோணலாம். இந்த வலி முடியாத மாதிரி இருக்கலாம். ஆனா நம்பு, உன் வாழ்க்கை இன்னும் முடிஞ்சிடல. மகனே, மகளே, உன் கதைய நடுவுல விட்டுவிட நான் மாட்டேன். பிள்ளையே, நீ தனியாக இல்ல. உன் முன்னாடி யாரும் இல்லைன்னு தோணினாலும் உன் பின்னாடி நான் நிச்சயமா நிக்கிறேன். சிவன் உன்னோடு இருக்கிறார். ஓம் நம சிவாய.